ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். மீஷோவில் ஒரு 200 ருபீஸ்க்குள்ளே என்னென்ன வாங்கலாம். நான் ஒரு 5-6 ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன் லைனாக 200 ருபீஸ்க்குள்ளே. அதில் ஒன்று தான் இந்த காம்போ பேக், தயிர் கடையிறதும் அந்த எக் பீட் பண்ணுற பிஸ்கட்டும். இது ரெண்டும் சேர்ந்து நான் மீஷோவில் 154 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். ப்ராடக்ட் வைஸ் எனக்கு எந்த டேமேஜ் இல்லாமல் ரிசீவ் ஆகிருக்கு. இமேஜில் பார்த்ததை விட பெருசாகவே இருக்குது. யூஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்குது. எங்கள் பாப்பாவே வந்து இதை யூஸ் பண்ணுறா. அந்த மாதிரி ஈஸியாக இருக்குது. 154 ரூபாய்க்கு இது ரெண்டும் ஒர்த்து. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் 154 ரூபா இந்த ப்ரைஸில் தான் மீஷோவில் இருக்குது. லிங்க் வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க அந்த லிங்க் டச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.